அன்னைக்கு ஒரு நாள் நம்ம சென்னை டு காரைக்குடி பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு காஃபி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்ம நிப்பாட்டின கடை தான் இந்த கடை. சுப்புலட்சுமி கும்பகோணம் ஃபில்டர் காஃபி கடை. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வெரைட்டியாக நிறைய ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த ஸ்நாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஸ்நாக்ஸ்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தானியத்தில் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. எல்லா பாக்கெட்டுமே 10 ரூபா தான் சொல்கிறாங்க. அண்ட் நான் இந்த கடையில் நல்ல ஐட்டம் வாங்கினேன் கைஸ். அண்ட் இவங்க வந்து ஹோம்மேட் ஸ்வீட்ஸும் செஞ்சு வச்சுருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் இந்த கடையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க.